ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு கிராஃப்ட் வித் மித்து. நான் உங்கள் மித்து. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேண்டில் வச்சு ஒரு ஆர்ட் செய்ய போகிறோம். இந்த ஆர்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ அழகாக வந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இந்த கப்புன்னு எதுக்கு எழுதுன்னு எனக்கே தெரியல. நான் ஃபஸ்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன், பட் அது வருமானு எனக்கு கரெக்டாக தெரியல. அதனால் நான் அதை வந்து விட்டுட்டு நான் இன்னொரு ஐடியாவில் பண்ணியிருந்தேன். அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்பலை. ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு மெழுகு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பீஸும் ஒரு சின்ன ரொம்ப சின்ன பீஸும் அதுக்கப்புறம் மீடியமான ஒரு சைஸ் இந்த மாதிரி நான் 3 கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மெழுகு பத்தி எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதிலேருந்து மெழுகு பத்தி எடுக்காதீங்க. நம்ம எக்ஸ்ட்ரா நான் 2 எடுத்துருந்தேன், அதுலேருந்து 1 மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுலேருந்து இப்போ 1 போட்டு நான் ஹீட்டுக்காசும் நான் மெழுகுபத்தி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் விளக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி பழைய பாத்திரம் எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணுற பாத்திரம் எடுக்காதீங்க, சமைக்கிற பாத்திரம் எடுக்காதீங்க. இந்த மாதிரி பழைய சொப்பு ஜாமான்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல மெழுகு உருக்கிடுங்க. உருக்கிட்டு இதில் வந்து கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் க்ரீன் கலர் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். க்ரீன் கலர் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணினா உங்களுக்கு அந்த கலர் வந்து அப்படியே அந்த மெழுகில் வந்து விழுந்துடும். சூப்பராக அப்படி க்ரீனிஷ் கலரில் வந்துடும் நம்மளுக்கு. நீங்கள் என்ன கலர் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துடும். இப்போ நான் இது ஃபுல்லாக நல்லா கரைச்சிட்டேன். அடுத்து பேப்பர் கப் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இந்த கப் கூட எடுத்துக்கலாம், அந்த சில்வர் கப் கூட எடுத்துக்கலாம். அதில் வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. எனக்கு வருமானு டவுட்டாகவே இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து பேப்பர் கப் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே ஊற்றிடுங்க. அது கொஞ்ச நேரம் ஃப்ரீஸ் ஆகிட்டோம். நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வெளியே இருந்தாலே ஒரு 5 நிமிஷத்தில் ஃப்ரீஸ் ஆகிடும் அப்படியே. அதுக்கப்புறம் எல்லோ கலர் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் இன்னொரு வாட்டி. அதுக்கப்புறம் அதையும் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ரெட் கலர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நான் 3மே ஒரே இதில் தான் நான் பண்ணிக்கிட்டேன். ஒரே மாடல் தான். ரொம்ப மெழுகு எடுக்கிறோம், உருக்குறோம், அதில் கலரை போடுறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா உருக்கிட்டு அதுக்கும் மேலேயே இதை ஊற்றிட்டு நல்லா இதை வந்து கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆக விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரீஸ் ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறம் திரி எடுத்துக்கோங்க, விளக்குக்கு போகிற திரி. அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு குச்சி கட்டி விட்டேன். எதுக்கு கட்டினேன்னு எனக்கும் தெரியல. 5 மினிட்ஸ் கிராஃப்ட்லாம் பார்த்துருக்கேன், நிறையா இந்த மாதிரி குச்சி கட்டி விட்டு தான் விடுவாங்க. ஸோ அதனால் நானும் கட்டினேன். பட் கரெக்டாக அது யூஸே ஆகலை. அதுக்கு எதுக்கு யூஸ் ஆனிச்சுன்னு எனக்கே தெரியல. பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சும்மா ஒரு டெக்கரேட்டாவுக்கு அதுக்காக ஒரு ஸ்மைலி அப்புறம் 2 கண் போட்டுவிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் சென்டரில் மூக்குன்னு நினச்சிக்காதீங்க. அது நான் ஒரு ஹோல் போட்டுட்டு உள்ளே வந்து அதை இன்சர்ட் பண்ண போகிறேன். அது கரெக்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டே நான் வந்து இந்த மாதிரி நீட்டமாக ஒரு குச்சியை மேலே கட்டிட்டு பேப்பர் கப் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் மெழுகு ஊற்றிருந்திங்கன்னா ஈஸியாக இருந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. நான் அப்படியே இந்த மாதிரி ஓட்டை போட்டு உள்ளே விட்டு கட் பண்ணிட்டேன். பாதி இதை கட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா காய விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறம் இந்த பேப்பர் கப்பை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்திங்கன்னா நான் இந்த பேப்பர் கப்பை கட் பண்ணி இப்போ நான் ரிமூவ் பண்ண போகிறேன். எப்படி வருதுன்னு எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ அழகாக வரும்னு. நான் நினச்சி கூட பார்க்கல. இது நான் வந்து அப்படியே வாட்டர்மெலன் டைப்பில் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு செஞ்சேன். பட் அவ்வளோ அழகாக வந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏன்னா இவ்வளோ ஈஸியாக டக்குன்னு செஞ்சாச்சு நம்ம. இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு இப்போ காமிக்கிறேன் எப்படி நான் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நான் ஒரு கார்ட்போர்ட் பீஸில் ஃபெவிகால் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், இதோட லேயர்ஸை மட்டும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இப்போ நான் பற்ற வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே கார்ட்போர்ட் பாக்ஸுக்குள்ளே பற்ற வச்சு நான் காமிச்சிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? டாட்டா, பை பை, டேக் கேர்.